பாஸ் உங்களை நிக்க வச்சு கொள்ளவன் இல்ல ஓட விட்டு கொள்ளவன், படுக்க போட்டு கொள்ளவன், சத்தம் போட்டு கொள்ளவன் இல்ல சத்தம் வராம கொள்ளவன், ரத்தம் வர வச்சு கொள்ளவன் இல்ல ரத்தம் வராம கொள்ளவன். சூஸ் த பெஸ்ட் ஆன்சர். என்னையா சொல்றீங்க? எனக்கு ஐயா சொத்து ஒண்ணு கூட வேணாம் ஐயா. என் வாயில ஒரு அப்பா சொன்னா எனக்கு அது போதுங்க. இல்ல எந்த ஊர்ல வந்து என்ன பாக்குற, இது கோட்டையில தெரியும்ல, இத பாரு, நீ எடுத்ததான் எடுத்து கொடுத்துட்டு இங்க இருந்து கிளம்பல. ராகவன், உன் மேல நிறைய பிளட் போயிருக்கு ராகவன். நீ இன்னும் கொஞ்ச நேரத்துல லங்ஸ் பிரிங்க செத்துருவ ராகவன். திலா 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 உன்னை போய் நாங்க கொலை பண்ணிருப்போம், நீ தப்பிச்சிட்ட. உனக்கு நாங்க போய் ஸ்கெட்ச் போட்டோம் ராகவன். மெட்டுக்குள்ள தேவைக்கு இது ஒரு பாட்டு, அந்த பாட்டுக்குள்ள தேவைக்கு இது ஒரு மேட்டு. அந்த கண்ணதாசன் சொல்லிக்கு நான் ரசிக்காதா, மிஸ் விஸ்வநாதன் சொல்லிக்கு நான் ரசிக்கானா. முருகா மாப்பிள, தப்பு பண்ணிட்டேன் மாப்பிள, தப்பு பண்ணிட்டேன் மாப்பிள.